எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு சப்ஜெக்ட் ப்ளாக். இன்றைக்கி பார்க்குறது ஒரு அழகான பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ், அனிமல்ஸ், அப்புறம் ஃபிஷ்ஷில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த ஷாப் தான் வந்துருக்கோம். வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கோம். அப்புறம் இந்த சவுண்டு நல்லாயிருக்கும் போட்டு தான் விட்டுட்டு எதுவும் ஒர்க் பண்ணியிருக்கோம். நேச்சுரலாகவே இந்த அனிமல் சவுண்டு, ஃபிஷ் சவுண்டு, அப்புறம் பேர்ட்ஸ் அந்த சவுண்ட் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அப்படியே நேச்சுரலாக விட்டுருக்கேன். ப்ளீஸ் என்ஜாய். கொஞ்சம் டிஸ்டர்ப் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பேர்ட் நேம் பஜ்ஜீஸ். அது எவ்வளோ 2 கலர் வெரைட்டியில் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல் சவுண்ட். அப்புறம் இங்கே ஒரு ஃபிஷ் இருக்குது. இந்த ஃபிஷ் பேர் என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்க என்னமோ வியோகமாக இருக்குது. இந்த பேர்டோட நேம் பிஞ்சஸ். இதுவும் ஒரு கலரில் இருக்குது போல. இங்கே ஒயிட்டில் மேலே இருக்கிறது பேரட் தான். பேரட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மைண்டே ரொம்ப பார்க்குறது சவுண்ட் கேட்குது. ஆக்சுவலாக இதை ஒன்று என்ன சொல்லலாம், இந்த பேர்ட்ஸு, இந்த அனிமல் சவுண்ட்லாம் கேட்குறது ரொம்ப நல்லதான். நிறைய ரொம்ப டென்ஷனாக தான் இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் டவுன் பண்ணி நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும். அதனால் அடிக்கடி இந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் கேட்குது. எங்கள் வீட்லேயும் இந்த பேர்ட்ஸ் வாங்கியிருக்கோம். அதையும் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். அதையும் அட்டாச் பண்ணி பாருங்கள். வின்ச்சஸ்க்கும் பஜ்ஜீஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வின்ச்சஸ் ரொம்ப ஆக்டிவாக பறந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும். பஜ்ஜீஸும் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு குட்டி இதில் போட்டு வச்சுருக்கனால அது அவ்வளோ சீக்கிரம் பறக்காது. குட்டியே அங்கேயே உட்காந்துருக்கும். அப்புறம் இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ். டாக் இருக்கா? இந்த ஃபிஷ்ஷஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நிறைய கலர்ஸில். நான் எதுவும் பேசுறதுக்கு காரணம் நீங்கள் இதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஏன் பேசி உங்களை டிஸ்டர்ப் பண்ணி. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்படி அவங்க முக்கியமாக இதை சொல்லணுன்னா, இந்த ஃபிஷ்லாம் நம்ம வாங்கிட்டு போகிறோம், பேர்ட்ஸ் வாங்கிட்டு போகிறோன்னா அதுக்குரிய ஃபுட்டு, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதுக்குரிய இது எல்லாமே இங்கே ஷாப்லேயே வச்சுருக்காங்க. வேணால் அதையும் சேர்த்து வைக்கலாம். அழகான ஒரு பப்பி இருக்குது. அது இதை பார்த்து வந்ததுலேருந்து குலைச்சிக்கிட்டே இருக்குது. இந்த ஃபிஷ்குரிய ஷாப் ஓனர் தான் அங்கே இருக்கார். அவர்கிட்ட கேட்டால் சில டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு இதை பற்றி தெரியும். அதையும் கொஞ்சம் விசாரிச்சுட்ருக்கோம். சில ஃபிஷ்லாம் தனி டேங்க்கில் சின்ன ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அதான் ரொம்ப லைட்டராக ஒன்றே அடிச்சுக்கிறோம். ஸோ அது எந்த டைமுக்கு அதை சேர்க்கணும் அப்படி தான் சேர்க்கணும். அழகு பிள்ளை. ஐயோ ஒன்றுமே நான் கொண்டு வரேன். அடியே நான் போய்க்கிறேன் என்கிட்ட. அப்புறம் சொல்ல கொஞ்சம். ஐயோ கருப்பு மீல், கிரே கலர் மீல். ஐயோ ரொம்ப அழகா. இங்கே போய் சொல்லுக்கிட்டியா?
பேர்ட்ஸு ஃபிஷ்ஷு இல்லை அந்த ரேபிட் இதெல்லாம் ஏதாச்சும் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷாப்பில் போய் ஒரு டைம் உங்கள் லோக்கல் ஊரில் உள்ள ஷாப்லேயே போய் கேட்டுட்டு நீங்கள் அவங்க டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அவங்களே எப்படி வளர்க்கணும், என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் செய்யலாம். நாங்களே இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கி வளர்க்குறோம். நல்லா இருக்குது. செல்லுமே அழுகுல. அப்புறம் இந்த கடையில் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து நாங்கள் ஏற்கனவே 1 மந்த் பிஃபோர் நாங்கள் இந்த பஜ்ஜீஸ் வாங்கி வளர்த்துட்ருக்கோம். அதுக்கு இந்த கூண்டு அவங்கக்கிட்ட தான் வாங்கினோம். திருப்பி இப்போ இன்னும் ஒரு 2 வாங்கலான்னு தான் போனோம். அப்புறம் இந்த பஜ்ஜீஸ் வந்து ரொம்ப நல்லா பழகுது. இது ஒரு டர்க்கிஷ் ப்ளூ கலர்லையும் பிளாக் அண்ட் ப்ளூலேயும் எல்லோ அண்ட் க்ரீன்லேயும் ஒன்று வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக 2 இருக்குது. இது நல்லா பழகினாலே என் கையை கொத்தி கொத்தி விளாடும். அப்புறம் கையில் ஏறி தான் நிற்கும். கம்னு சொல்லி பழக்கி விட்டால் ஏறும். ஸோ இலைலாம் வச்சா கொத்தி சாப்பிடும், இல்லாட்டினா சில டைம் கொத்தி கொத்தி கீழே போட்டுரும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்க, இல்லாட்டினா வாங்கி ட்ரை பண்ணி பழகுங்க. நல்லா இருக்கும். மனசுக்கு ரொம்ப பேஷன்ஸ் அமைதியாக இருக்கும். அப்புறம் வேறு ஏதாச்சும் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் தேங்க்யூ. நன்றிகள் பல. என்னுடைய சேனல் சக்கரை கட்டி vlog பார்த்து நிறைய வியூவர்ஸ் இருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச். நன்றிகள் பல. தேங்க்யூ. உங்களை நெக்ஸ்ட் vlogல நான் சந்திக்கிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய உங்களுக்கு ஷார்ட் அண்ட் vlogகும் ஃப்யூச்சரில் வருது. தேங்க்யூ. பை பை. டேக் கேர்.